ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போனால் ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான ஒரு மட்டன் சூப் தான். அதுக்கு வந்து ஒரு 150 கிராம் நான் மட்டன் எடுத்திருக்கேன். நல்ல எலும்பு பகுதியாக எடுத்துக்கோங்க. அது ஒரு குக்கரில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு நல்லா தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 10 விசில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ட்ரை ரோஸ்ட்டுக்கு ஒரு இரும்பு கடாயில் மிளகு, சீரகம், வரமிளகா 3, அதுக்கப்புறம் தனியா இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1/4 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பசங்க கொடுக்குறதா இருந்தால் எல்லாமே 1/4 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து சோம்பு, அதுக்கப்புறம் பே லீஃப் போட்டிருக்கேன், கொஞ்சம் பட்டை போட்டிருக்கேன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். இந்த சூப் வந்து நல்லா ரசம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தண்ணி தாராளமாக விட்டுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க, கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கோல்டான டைமில் இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தி கூட. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மட்டன் சூப் வச்சு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.